ஈவினிங் டைமில் பூந்தமல்லியில் சுட சுட ஒரு நல்ல டிஃபன் சாப்பிடணும் அப்படின்னா நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற ஹோட்டல் ஸ்ரீ துர்கா பவன். ரொம்ப வருஷமாக இந்த ஹோட்டல் இங்கே இருக்குது. சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகமும் இருக்குது. இங்கே இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு நிறைய டிஃபன்ஸ் உங்களுக்கு ஈவினிங்கில் கிடைக்கும். ஆனால் நான் எப்போவுமே அங்கே சாப்பிட்றது சோலா பூரி. இந்த சோலா பூரி கூட ஒரு சன்னா மசாலா தருவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல நான் சன்னா மசாலாவில் அப்படியே டிப் பண்ணி சாப்பிடுவேன். அப்புறம் அதை அப்படியே பூரியில் ஊற்றி சன்னாவோட சேர்த்து சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தை ஸ்குவீஸ் பண்ணி அதை ஒரு வாய் சாப்பிடுவேன். கடைசியாக ஊற வச்சு சாப்பிடுவேன். இப்படி எப்படி சாப்பிட்டாலும் அந்த சோலா பூரி வேற லெவலில் இருக்கும். நான் சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக 2 பரோட்டாவும் பார்சல் வாங்கிட்டு போனேன். பரோட்டாவோட விலை ரொம்ப கூடவே இருந்தது. ஆனால் வீட்டில் போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது, நம்ம ரோட் சைடில் வாங்குற 4 பரோட்டாவுக்கு அந்த ஒரு பரோட்டா ஈக்குவலாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாகிடும். நீங்களும் இந்த பக்கமாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நெக்ஸ்ட் ஒரு வாசியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.